வீட்டில் ரைஸ் இருந்துச்சுன்னா இந்த ரெசிப்பியை நம்ம 5 மினிட்ஸில் செஞ்சிடலாம். இதுக்கு நான் 2 கப் ஆனியனை சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். ஒரு 6லேருந்து 7 ரெட் சில்லி, 2 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு, எண்ணெய், கடுகு, சால்ட். நான் 1 கப் ரைஸை ஆல்ரெடி வேக வச்சுருக்கேன். இப்போ நம்ம கடாயை ஸ்டவ்வில் வச்சுட்டு ஆன் பண்ணிக்கலாம். கடாய் சூடானதும் அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெயை ஆட் பண்ணிக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கொஞ்சமாக கடுகு, கடுகு நல்லா பொரிஞ்சதும் நம்ம எடுத்து வச்சுருக்க கடலைப்பருப்பை அதில் ஆட் பண்ணிக்கலாம். கடலைப்பருப்பு கோல்டன் ப்ரௌனாக ஆகணும், தீய விட்டுறாதீங்க. கொஞ்சமாக கோல்டன் ப்ரௌன் ஆனதும் அது கூட நம்ம காஞ்ச மிளகாவை ஆட் பண்ணிக்கலாம். நான் கருவேப்பிலை சொல்ல மறந்துட்டேன், கொஞ்சம் கருவேப்பிலையை ஆட் பண்ணிக்கோங்க. இப்போது கடலைப்பருப்பு நல்லா கோல்டன் ப்ரௌனாக மாறிடுச்சு. இப்போது வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கோங்க. இந்த ரைஸ்க்கு தேவையான அளவு சால்ட் ஆட் பண்ணிக்கோங்க. நான் வேக வச்சு எடுத்துருக்க ரைஸில் சால்ட் ஆட் பண்ணாததால் இதில் கொஞ்சம் அதிகமாகவே சால்ட் ஆட் பண்ணிக்கிறேன். இதையும் கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கோங்க. இப்போ பார்த்திங்கன்னா ஆனியன் நல்லா கோல்டன் ப்ரௌனாக மாறிடுச்சு. இப்போது நம்ம வடித்து வச்சுருக்க ரைஸை இது கூட ஆட் பண்ணிக்கலாம். ரைஸை கொஞ்சம் கொஞ்சமாக போட்டு மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சாதம் குழையாத அளவுக்கு மெதுவாக மிக்ஸ் பண்ணிக்கோங்க. சிம்பிளாக ஈஸியாக ஆனியன் ரைஸ் 5 நிமிஷத்தில் ரெடி ஆகிடுச்சு. தேங்க்ஸ் ஃபார் வாட்சிங். சப்ஸ்கிரைப் டு மை சேனல்.